Hi friends and families, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போறோம். நீங்க நிறைய ஸ்லைம் சேனல் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்துட்டு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வச்சிட்டு 1 ingredient ஸ்லைம் அப்படினு சொல்லிட்டு போட்டுருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். இதுக்கு வந்துட்டு நம்ம 2 பவுல் எடுத்துட்டு 2 ஷாம்பு எடுத்துக்கோ. நான் 2 டைப்ஸ்ல டெஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். எனக்கு வந்துட்டு ஷாம்புல ஸ்லைம் இது வரைக்கும் நான் நிறைய செஞ்சிருக்கேன். சன்சில்க் ஷாம்புல செஞ்சிருக்கேன், டவ் ஷாம்புல செஞ்சிருக்கேன். எனக்கு வந்தது இல்ல. அதனால இதுவும் வராது அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் 2 டைப்பில் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு டைப் என்னென்னா ஷாம்பு ப்ளஸ் 1 pinch ஆஃப் சால்ட். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது ஸ்லைம் வந்துடும் அப்படின்னு ஒரு சேனலில் பார்த்தேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது அது வந்து ஷாம்புல வந்து நுரை வரும் இல்லையா, அந்த நுரை தான் வந்து கெட்டியாகிற மாட்டக்கும் இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ண அது மறுபடியும் தண்ணியாக மாறிடும். நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் ஒரு இடத்துல நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நுரையெல்லாம் அடங்கி லிக்யூடாக மறுபடியும் மாறிடும். அதனால் இது ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் தனியாக வச்சுட்டு செகண்ட் டைப் வந்துட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு ஷாம்பு போட்டுட்டு நம்ம இது வரைக்கும் நம்ம ஃபெஃபிகமில் நிறைய ஸ்லைம் வீடியோ செஞ்சு பார்த்துருக்கோம். அதனால் நம்ம சேனலில் இருக்குது. இதுக்கு சர்ஃப் எக்ஸல் ப்ளஸ் லிக்யூடு வாட்டர் இது ரெண்டும் கலந்த லிக்யூடை போயிட்டு நம்ம கம்மில் ஊற்றுனியா அதே டைப்பில் இப்போ நம்ம ஷாம்புவில் ஊற்ற போகிறோம். ஷாம்புவில் ஊற்றி என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு 1 ஸ்பூன் எடுத்து ஊற்றும் போது நீங்களே பார்ப்பீங்க அது கொஞ்சம் சேர்ந்து வருதா, மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் ஊற்றும் போது அது வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணி ஆயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தனாலும் அது தண்ணி ஆகுது. கொஞ்சம் கெட்டியாக மாறுது, மறுபடியும் தண்ணியாக மாறுது, கெட்டியாக மாறுது, தண்ணியாக மாறுது. இந்த மாட்டக்குமே தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இதுவுமே சுத்தமாக வரல. நான் இது ரெண்டே ஒரு 1/2 hour வந்துட்டு மாற்றி மிக்ஸ் பண்ணி பார்த்தேன், வரல. கிராஃப்ட் வித் பவா அப்படிங்கிற சேனலில் போய்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இவங்க ரொம்பவே சூப்பராக கிராஃப்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் போய்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதை வந்துட்டு ஒரு 1 day ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சோப்பு தூளை செஞ்ச ஸ்லைம் வந்துட்டு சுத்தமாக தண்ணியாகவே தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் கூட கெட்டியாக மாறல. சோப்பு தூள் வந்துட்டு அப்படியே அங்கனைக்கு கடந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம சால்ட்டில் செஞ்சோம் இல்லையா, இது ஓரளவுக்கு ஒரு 10% வந்துட்டு கெட்டியாக இருந்துச்சு. நான் மிக்ஸ் பண்ண மறுபடியும் அது வந்துட்டு தண்ணி ஆயிடுச்சு. கையிலலாம் ஒட்டதாக செஞ்சிச்சு. இதுலேயுமே ஸ்லைம் வரலை. உங்கள் யாருக்காச்சும் ஷாம்பில் ஸ்லைம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், டேக் கேர்.